ஹாய், மாஸ் கார் டிரைவிங் அகாடமியில் நாங்கள் இன்றைக்கி டெட் எண்ட் ஸ்ட்ரீட்டில் எப்படி காரை டர்ன் பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறோம். இந்த வீடியோவில் பாருங்கள், என்னோடய ஸ்டூடெண்ட் எப்படி காரை டர்ன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான கிளாஸஸ் எல்லாம் நாங்கள் எடுப்போம். நீங்கள் உங்கள் காரில் போகும்போது எங்கே போனாலும் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஸோ எந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் நீங்கள் எப்படி வேணால் அதை ஹேண்டில் பண்ணலாம். அந்த மாதிரி நாங்கள் கிளாஸ் எடுப்போம். நீங்களும் காரை கற்றுக்கணுன்னா மாஸ் கார் டிரைவிங் அகாடமியை காண்டாக்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.